நம்ம டெய்லி டியூ சேனல்ல வந்து இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லேப்டாப்பையும் டிவியும் கனெக்ட் பண்ணி நம்ம லேப்டாப்போட ஸ்கிரீனை வந்து டிவில பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இதனால வந்து என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஃபேமிலியா வந்து ஒரு மூவி வந்து ஹாட்ஸ்டார்ல பாக்குறதா இருக்கட்டும், இல்ல பிரைம் வீடியோல பாக்குறதா இருக்கட்டும், நீங்க வந்து ஃபேமிலியா வந்து உங்க லேப்டாப் இருந்தாலே போதும், நீங்க ஃபேமிலியா வந்து டிவில எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி நீங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வீடியோனால உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னால சொல்ல முடியும். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா லேப்டாப்ல வந்து ரைட் சைடு பாத்தீங்க அப்படின்னா HDMI கேபிள் இருக்கும். HDMI கேபிள் இருக்கும். ஸோ இங்கே வந்து USB கேபிள் இருக்கும். ஸோ USB கேபிள் மூலியமாக வந்து டிவியை கனெக்ட் பண்ண முடியாது. அதனால வந்து நீங்கள் HDMI கேபிளால் மட்டும்தான் டிவியை கனெக்ட் பண்ண முடியும். அதனால இதுதான் HDMI கேபிள். உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா நான் தூக்கி காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் HDMI கேபிள். இது வந்து USB கேபிள், இது HDMI கேபிள். நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த HDMI கேபிளும் நம்ம டிவியில் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏர்டெல் வந்து டிஷ் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த ஏர்டெல் டிஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவங்க வந்து அந்த கம்பெனிக்காரங்க வந்து HDMI கேபிள் தான் கொடுக்குறாங்க. அவங்களுடைய DTH செட்டப் பாக்ஸையும் டிவியும் கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி மாட்டியிருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், டிஷ்ல இருந்து பின்னாடி இருக்கும். உங்களுக்கு வந்து HDMI கேபிள் இருக்கும் பின்னாடி. HDMI கேபிள் இருக்கும். ஸோ இதை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த பின்னு தான். ஸோ தெரியுதுங்களா? இந்த பின்னு தான் HDMI கேபிள். இது USB பின்னு கிடையாது, இது வந்து HDMI பின்னு. ஸோ இது வந்து நீங்கள் இப்போ சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து சன் டைரக்ட் இருக்குது அப்படின்னா அதில் வந்து HDMI கேபிள் கொடுக்க மாட்டாங்க. அதில் வந்து உங்களுக்கு AV பின்னு டிவி பின் தான் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து தனியாக கடையில் போய் வாங்கினீங்க அப்படின்னா இது வந்து 50 ருபீஸ் தான் வரும். அதனால் நீங்கள் கடையில் போய் வாங்கிக்கலாம். இப்போ வந்து இந்த ஒயரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். உங்கள் வந்து லேப்டாப்பில் வந்து ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா HDMI கேபிள், அந்த இடத்துல போய் நீங்கள் லிங்க் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இப்போ நீங்கள் வந்து லிங்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விண்டோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டிவியில் வந்து ஸ்க்ரீன் ஆகிருக்காங்க. இப்போ என்னோட லேப்டாப் ஸ்க்ரீன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே டிவியில் கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் வந்து டிவிலே பார்த்து நான் பயன்படுத்திக்கலாம் என்னோட லேப்டாப்பை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். ஹாட்ஸ்டார் இந்த மாதிரி வந்து நீங்கள் மூவி ஒரு பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, 4 பேரை வச்சு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து விஷுவலாக போட்டு உங்கள் லேப்டாப்பை வந்து பக்கத்தில் டிவி பக்கத்தில் வச்சு நீங்கள் வந்து எடுக்கலாம். பாருங்க, லோட் ஆகி வந்து பேஜ் வந்துருச்சு உங்களுக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு டியூஷன் வீட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 10 பேருக்கு நீங்கள் சொல்லி தரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டிவியில் கூட நீங்கள் போட்டு சொல்லி கொடுக்கலாம். ஸோ இப்போ நான் இதை ப்ளே பண்ணுறேன் பாருங்க, உங்களுக்கு பெரிய ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் நெட்டு ஸ்லோவாக இருக்கு, அதனால லோட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்க உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிக் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் போட்டு உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் வந்து டிவி பார்க்கலாம். ஸோ ஏதாச்சும் ஒரு இப்போ யூடியூப்ல வந்து நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பாடம் நடத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து யூடியூப்னு டைப் பண்ணி இங்கே என்ட்ரு கொடுத்தீங்கன்னா அது வந்துடும். இங்கே பாருங்க, எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இது வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ திருப்பி நீங்கள் என்ன பண்ணணும், இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் ஒர்க் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த கேபிளை வந்து
டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு ஹெச்டிஎம் கேபிளை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் அதே இதை வந்து நீங்கள் இதுக்குள்ளார மாட்டி விட்டுருங்க. ஸோ இதாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் உங்கள் கூட இருக்கிற ரிலேஷனுக்கு யாராச்சும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.